வணக்கம். இன்றைக்கி என்னோடய சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு மில்க் ஷேக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது மில்க் ஷேக் என்ன அப்படின்னா, முலாம் பழத்தை வச்சு ஒரு ஐஸ்கிரீம் மில்க் ஷேக் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் என்னோடய சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம மில்க் ஷேக் பண்ணுறதுக்கு முலாம்பழத்தை தோல் சீவிட்டு இந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். உள்ளே இருக்கிற விதை எல்லாத்தையும் எடுத்துடணும். 2 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை, அது ஆப்ஷனல் தான். காய்ச்சி ஆற வச்ச ஃப்ரிட்ஜில் வச்ச சில்லுன்னு பால், 2 ஐஸ்கிரீமு. இது மிக்ஸ்டு டிலைட் தான் நான் வாங்கியிருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்ட ஃப்ளேவர் எதுனாலும் சேர்த்துக்கலாம். இப்போது மிக்ஸி ஜார் எடுத்து இது எல்லாத்தையும் போட்டு நல்லா பிளெண்ட் பண்ணிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு முலாம்பழத்தை நான் போட்டுக்கிறேன். பழமும் ஆல்ரெடி ஸ்வீட்டாக இருக்கும், அதோட ஐஸ்கிரீம் வேறு போடுறோம். அதனால் சுகர் உங்களுக்கு தேவைப்பட்டால் மட்டும் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். சுகரை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. முலாம்பழம் ரொம்பவே உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு பழங்க. கண்டிப்பாக எல்லோரும் வெயில் டைமில் எடுத்துக்கலாம். அதுவும் கண்டிப்பாக அல்சர், வயிற்றுப்புண் இருக்கிறவங்க இந்த பழத்தை எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா வயிற்றுப்புண் கொஞ்சம் சீக்கிரமாக ஆறும். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸி ஜாரில் போட்டாச்சு. இப்போ எல்லாத்தையும் அடித்து எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. கண்டிப்பாக இந்த மில்க் ஷேக்கு நீங்களும் எல்லோரும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸை கண்டிப்பாக மறக்காமல் என்னோட ஷேர் பண்ணுங்கள். நன்றி.